friends, welcome back to our channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா miniature cooking video. இந்த பார்ட் நாங்களே செட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணிடுங்க. இந்த மஞ்சள் பூசணிக்காயை திருவி வச்சுக்கலாம். அடுப்பை பார்த்தீங்கன்னா அடுப்பை ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட முந்திரியும் வெள்ளரி விதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பொரிச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் நம்ம துருவி வச்ச பூசணிக்காவை சேர்த்து வதக்கிக்கலாம். அதோட 2 ஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். பாலையே பூசணிக்காய் நல்லா வேகணும். பூசணிக்காய் நல்ல பாலில் வெந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒயிட் சர்க்கரையோட நாட்டு சர்க்கரை தான் ரொம்ப ஹெல்த். அதனால தான் நாங்கள் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். நீங்களும் உங்களோட வீட்டில் நாட்டு சர்க்கரையே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதான் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்தோமே இந்த மாதிரி நிறைய தண்ணி வரும். அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வச்சிடுங்க. இப்போ தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ இது கூட நம்ம 1 ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். நம்மளோட அல்வா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இது கூட நம்ம பொரிச்சு வச்சிருக்க முந்திரியும் வெள்ளரி விதைகளும் நம்ம சேர்த்துப்போம். இதோட ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நாங்கள் குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறோம். ஃபைனலி நம்ம பூசணிக்காய் அல்வா ரெடி. அல்வா பார்க்குறதுக்கே ரொம்ப யம்மியாக இருக்குது. மஞ்சள் பூசணிக்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நீங்களும் உங்களோட ஃபுட்டில் மஞ்சள் பூசணிக்காவை சேர்த்துக்கோங்க. நம்மளோட மஞ்சள் பூசணிக்காய் அல்வா ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.